நம்ம நம்ம சொந்த ஊர் போகும்போது ட்ரெயின்ல போவோம். அதே மாதிரி வேலை விஷயமா எங்கேயா போனா ட்ரெயின்ல போற வழக்கம் இருக்கும். அப்படி ட்ரெயின்ல போகும்போது நம்ம ஏகப்பட்ட ரயில்வே ஸ்டேஷன் பேரை பார்த்திருப்போம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜங்ஷன் பார்த்திருப்போம், ரோடு பார்த்திருப்போம், கண்டோன்மெண்ட் பார்த்திருப்போம், சென்ட்ரல், டெர்மினஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டேஷன் பேரை பார்த்திருப்போம். லாஸ்ட் 2 வீடியோல நம்ம ஜங்ஷன்னா என்னன்னு பார்த்தோம், ரோடுனா என்னன்னு பார்த்தோம். இந்த வீடியோல நம்ம கண்டோன்மெண்ட் அப்படின்னா என்னன்னு தான் பார்க்க போறோம். கண்டோன்மெண்ட்னா ஒண்ணும் இல்ல, அந்த ஏரியால மிலிட்ரி ரிலேட்டடான ஏதாவது ஒரு விஷயம் அங்க இருக்கும். உதாரணத்துக்கு சொன்னா ஒரு மிலிட்ரி கேம்பா இருக்கலாம், இல்ல மிலிட்ரி குவார்டர்ஸா இருக்கலாம். அந்த மாதிரி மிலிட்ரி ரிலேட்டடான ஒரு விஷயம் அங்க கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்டேஷன் பேரு கண்டோன்மெண்ட் வைப்பாங்க. எக்ஸாம்பிள் வந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட், ஆக்ரா கண்டோன்மெண்ட், இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள். அந்த இடத்துல வந்து மிலிட்ரி குவார்டர்ஸ் இருக்கலாம், இல்ல மிலிட்ரி கேம்ப் இருக்கலாம், பேஸ், அந்த மாதிரி ஏதாவது மிலிட்ரி ரிலேட்டடா ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். அவங்களுக்காக தான் வந்து அந்த ஸ்டேஷன் மெயினா வந்து பர்பஸா பில்ட் பண்ணிருப்பாங்க. இப்ப காலப்போக்கில் அதை பப்ளிக்கும் யூஸ் பண்ணுவாங்க.